என்ன தெரிகிறது? ஊட்டியில் இருக்கிற பைக்காரா வாட்டர் ஃபால்ஸ் முன்னாடி தான் பேசிட்டு இருக்கேன். இங்க எல்லாம் ஃபென்ஸ் போட்டாங்க. இந்த ஃபென்ஸை தாண்டி நம்ம அங்கே போகக்கூடாது. அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லஷ் கிரீன் தெரியும் பாருங்க. நீங்க வந்தீங்கன்னா போட்டு ட்ரை பண்ணுங்க. வரும்போதே வெஹிக்கிள் எடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா கஷ்டம் தான். இவர் தான் நம்மளோட டிரைவர் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்டில் கேமராக்கு 50, வீடியோ கேமராக்கு 100 போட்டிருக்காங்க. ட்ரோன் கேமரா நாட் அலோடு. ட்ரோன் கேமரா வந்து மாட்டிக்காதீங்க. ஃபைன் வந்து 2000 rupees போடுவாங்க. ஸோ இந்த சைட் பாருங்க வியூ பாயிண்ட்டு. இதை நம்ம ஃபுல்லாக போய் கீழே போய் கவர் பண்ண போகிறோம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவு தெரியாது. ஸோ கீழே கொஞ்சம் இறங்கினா ஓரளவு நல்ல கிளியர் வியூ கிடைக்கும். ஸோ பார்க்கலாம் வாங்க. இந்த சைட் பாருங்க தமிழ்நாடு ஃபாரஸ்ட் பைக்காரா ஃபால்ஸ்னு போட்டிருக்காங்க. ஸோ ஒரு லேண்ட்மார்க் மாதிரி. சப்போஸ் எதனா செடி கிடி வாங்கினா இந்த ஏரியாவில் போய் நீங்கள் வாங்கிக்கலாம். கம்மியான ப்ரைஸில் கிடைக்கும். ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா பைக்காரா ஃபால்ஸ் கிட்ட தான் நிற்கிறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நல்ல ஒரு சீனரி. அப்படியே ஜென்ரேட் ஆகி அப்படியே இந்த சைட்லேருந்து போய் அந்த சைடில் போய் இறங்குது. அந்த சைடு தான் மெயின் ஃபால்ஸ் இருக்குது. ஆனால் இங்கே குளிக்கிறதுக்கோ உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கோ அனுமதி கிடையாது. இங்கே எல்லாம் ஃபென்ஸ் போட்டாங்க. இந்த ஃபென்ஸை தாண்டி நம்ம அங்கே போகக்கூடாது. தாண்டிங்கன்னா அஃபென்ஸு ஃபைன் கட்டணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் பாருங்கள். இங்கேருந்து நம்ம பார்த்து நின்றுட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். க்ளோஸாக பார்க்கும்போது இன்னும் வேறு லெவல் ஃபீலிங்கு ப்ளசண்ட்டாக இருக்குது. பாருங்கள் ஒரு 1/2 hour அப்படியே நின்று பேசலாம். அந்தளவு ஒரு காமான ஒரு பிளேஸு. நீங்கள் நின்னீங்கன்னா ஒரு அப்படியே ஒரு ப்ளசண்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க.
அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா லஷ் க்ரீன் தெரியும் பாருங்க, நல்லா லஷ் க்ரீனாக இருக்கு. அந்த சைட்லாம் போக முடியாது நம்மளால. பட் இங்கேருந்து கேமரா மூலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் அந்த ஃபால்ஸ் இறங்குற இடம். இதான் ஃபைனல் பாயிண்ட்டு. இதுலேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக போக வேண்டியது தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் லாஸ்ட்டு. இந்த வியூவோட லாஸ்ட் பாயிண்ட் இதுதான். இங்கே வந்தீங்கன்னா இந்த பைக்காரா ஃபால்ஸோட இது கம்ப்ளீட் ஆகுது. ரொம்ப பெரிய ஃபால்ஸ் இல்லை, ஓரளவு மீடியமான ஃபால்ஸு. பட் இங்கே வந்து நீங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீனரியாக இருக்கும், ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ அந்த ரீசனுக்காக தான் இங்கே வந்து நான் கவர் பண்ணேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பைக்காரா லேக்கு போகிறோம். எப்படி இருக்கு? மழை பெஞ்சிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கோம். வீடியோ எடுக்க முடியல. செம்மையா இருக்கு. ஆனால் செம்ம சீனா இருக்கு. செம்ம என்ஜாய்மெண்ட்டுப்பா, வேற லெவல் என்ஜாய்மெண்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா மழை நல்லா பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா போட்டும் கிடைக்கல. லாஸ்ட் மினிட்ல கிடைச்ச போட்டில் போயிட்டு இருக்கோம். 3 people. இது வந்து ஸ்பீட் போட்டு 10 minutes ட்ராவலு 1000 rupees. செம்மையாக இருக்கு, என்ஜாய் பண்ணலாம் ஃபேமிலியோட வந்தீங்கன்னா. இதே மாதிரி 8 seater 10 seaterலாம் இருக்கு. அதெல்லாம் டிஃப்ரெண்ட் ப்ரைஸு. ஸோ உண்மையிலே கேட்டிங்கன்னா ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. மழை பெய்யுது, எங்களால் கேமரா ஆன் பண்ண முடியல, எதுவுமே பண்ண முடியல. இதுதான் நம்மளோட டிரைவர் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே மணி எங்கே பாருங்க, கோப்ரோ வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க. வேற லெவலு செம்மையாக இருக்குல்ல, ஹைலைட்டாக இருக்கு. ஒண்ணுமே பண்ண முடியல, எங்களால முடிஞ்சது நாங்க எடுத்துட்டு இருக்கோம். செம எக்ஸ்பீரியன்ஸ், வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் கைஸ். கன்ஃபார்மா நீங்க வந்தீங்கன்னா போட் ரைட் ட்ரை பண்ணுங்க. அதுவும் ஸ்பீட் போட்டு அல்டிமேட். ஆனா அந்த நடந்து வந்தது ரொம்ப கஷ்டமா இருந்தது. வரும்போதே வெஹிக்கிள் எடுத்துருவாங்க, அப்படி இல்லைன்னா கஷ்டம் தான். ஏன்னா ஏற முடியாது, இறங்க முடியாது. சேதாரத்துக்கு நான் கேரண்டி கிடையாது. ஓகேங்களா? இங்க எப்போ மழை வரும்னு தெரியாது, கிளைமேட் எப்போ மாறுதுன்னு தெரியாது. நீங்கள் வந்து போட்டிங் வரணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டிலேருந்து ஒரு வெஹிக்கிள் எடுத்துகிட்டு வந்துடணும். போட்டிங் மட்டும் சொல்ல, இங்கே எங்கன்னா சுற்றி போகணுன்னாலும் உங்ககிட்ட ஒரு வெஹிக்கிள் இருந்தால் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும், இல்லை ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? இப்போது நான் நின்றுட்டுருக்கேன், போட்டு மேலே தான் உட்காந்துருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், வேற மாதிரி இருக்கு ஆக்சுவலாக. ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. இதே மாதிரி வேறு வீடியோ பார்க்குற வரைக்கும் பாய்.